ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான மைக்ரோ ஓவன் பாப்கார்ன் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம பிவிஆர் ப்ராடக்டான பாப் மேஜிக் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா மொத்தமாக நம்மளுக்கு 4 ஃப்ளேவர்ஸ் இருக்குது. வாங்க காய்ஸ், இப்போ நம்ம இதை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா சினிமா பட்டர். உங்களுக்கு பட்டர் பாப்கார்ன், ப்ளெயின் பட்டர் பாப்கார்ன் கிடைக்கும். நம்ம இன்றைக்கி பட்டர் ஃப்ளேவரில் இருக்க பாப்கார்ன் தான் மைக்ரோ ஓவனில் செய்ய போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு சாஷை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே பாப்கார்ன் கொடுத்துருப்பாங்க. அதிலே உங்களுக்கு மைக்ரோ ஓவனில் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதுபடி தான் செய்ய போகிறோம். வாங்க காய்ஸ், இப்போ நம்ம பாப்கார்ன் செய்யலாம். மைக்ரோ ஓவனை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு அதில் ஓப்பன் பண்ணி நம்ம வச்சுருக்கிற பாப்கார்னோட சாஷெட்டை இந்த மாதிரி பிரித்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓப்பனில் இந்த மாதிரி தான் வைக்கணும். நீங்கள் எங்கேயுமே கட் பண்ண தேவையில்லை. ஃபுல் பேக்கெட்டை இந்த மாதிரி விரித்து மட்டும் வச்சா போதும். வச்சுட்டு நம்ம டைமிங் செட் பண்ணிடலாம். டோட்டலாகவே நம்மளுக்கு 3 மினிட்ஸ் போதும். 3 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு ஃபுல்லாக பாப்கார்ன் எல்லாமே பாப் ஆகிட்டு நம்மளுக்கு நார்மலாக ஒரு ரெகுலர் பாப்கார்ன் அளவுக்கு நம்ம வீட்லேயே நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், நான் ஒரு 2 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா இதை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி ரொட்டேட் பண்ணிவிட்டு வச்சிடுறேன். திருப்பி வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. பிகாஸ் இந்த மாதிரி வைக்கிறதால பாப் ஆகாமல் இருக்கிற ஏதாச்சும் பாப்கார்ன் சீட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு பாப் ஆகிடும். பாருங்கள் காய்ஸ், நம்மளுக்கு எல்லா பாப்கார்னும் பாப் ஆகிறதால அந்த பேக்கேஜ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பெருசாக பர்ஸ்ட் ஆகி வருது. உங்களுக்கு பேக்கிங் எங்கேயுமே ஓப்பன் ஆகாது. நீங்கள் உள்ளே வச்ச பேக்கிங் அப்படியே தான் உங்களுக்கு க்ளோஸ்டாக தான் வரும். பாருங்கள், நம்மளுக்கு 3 மினிட்ஸ் முடிய போகுது. 3 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்மளுக்கு ஒரு சவுண்ட் வரும். அந்த சவுண்ட் வந்ததுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளுக்கு பேக்கிங் எங்கேயுமே பிரியலை. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு ஃப்ளேவர்ஸ் எதுனா வேணால் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இது ப்ளெயின் பட்டர் பாப்கார்ன் தான். ஸோ பட்டர் பாப்கார்ன் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சமான ஃப்ளேவராக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எங்களோட கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கலாம். தேங்க்யூ.